இனி வர வர மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு என் பிள்ளை என்ன வேண்டுதோ அந்த அளவுக்கு நான் சந்தோஷத்தை கொடுத்து நானும் என் அண்ணன் அடங்காத விருப்பம் கூட நின்று காப்பாத்திடுவோம்ப்பா. கவலைப்பட வேண்டாம். நாங்க குதிரை ஏறிட்டோம்ப்பா. நாங்க குதிரை ஏறிட்டோம்ப்பா. புறப்பட்டா வேட்டடிக்க மாட்டோம்ப்பா. எப்பா போற காத்து யார் யாரும் பயந்து நிக்கிறீங்க? எங்க அண்ணன் தான் வரப்பு போறேன். எங்க அண்ணன் நான் இருக்கணும் வரட்டு போறேன் வாரியா. நாங்க தான் போறேன். அதனால யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பிள்ளைய நீங்க பயப்பட வேண்டாம். நான் எல்லாத்தையும் எதுக்குப்பா ஒரு வரையும் இல்லப்பா. இதை உட்கார சுத்தியப்பா. கும்முடி பூண்டிடா. கும்முடி பூண்டி வாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு குழப்பையா மாட்டியா? பட்டா தர மாட்டேங்கிறேன். மணிக்கு காலு கொஞ்சம் வலிக்கு சாமி, இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது, பட்டாவை மாறல. அதுதான் சொன்னேன், பட்டா தர மாட்டேங்கிறேன். நானும் போய் பார்த்துட்டே இருக்கேன். என்னப்பா எப்பயா வாங்கி தரேங்கிற தர மாட்டேங்கிறேங்கிற. மணிக்கு வேறு கால் நோவுது சாமி, இடுப்பு நோவுது. இது ஒரு 3 மாதம் அப்படியே இருக்குது சாமி. நான் 30 நாளைக்கு இருக்கேன். அந்த கருப்பு சாமி பார்த்து போடான்னு சொன்னேன். உனக்கு எதிரி அதிகமாக இருக்கேன், அதனால் என்னை வணங்கிட்டாவது போடான்னு சொன்னேன். என்னோட எல்லை என் மண்ணை மிதிச்சாலே எவன் என்ன செஞ்சாலும் நான் தீர்த்து விடுவேன். சரியாப்பா? என் அங்கேருந்து கும்பிட்டா கட்டு உணையில் இன்னைக்கு ஒரு முட்டு துணியை வச்சு கட்டி பேசுகிற சயனத்தை திருப்பி பேசிகிட்டு இருக்கு. என்னப்பா பள்ளி சயனம் திருப்பி சொல்லுது. சரியா இல்லையா? அப்பயே நீ எங்கே வந்திருக்கணும்? கருப்பசாமி தேடி வந்திருக்கணும். இன்னைக்கு 4 மாத காலமாக படாத கஷ்டப்படுறேன். என்னப்பா இன்னைக்குமே நீ கிளம்பலாமா வேண்டாமான்னு யோசனை வந்தேன். சரியாப்பா? 5 நாளைக்குள்ள சரி பண்ணி தரேன் சாமி. அப்புறம் பையனுக்கு தாய் மாமன் பொண்ணு கட்டலாமா சாமி? அப்பா சந்தோஷமாக கட்டி வை. ஆனால் புள்ள உன்னைய பாப்பா நினைக்காது. என் குடும்பத்தை பார்த்துக்கேன். இப்படி முக்காலம் சுற்றி அந்த உடம்பு தெல்லாயிடுவோம் சாமி. எங்கள் வீட்டுக்காரங்க 5 நாளில் சரி பண்ணி தரேன். சொன்ன மாதிரி எங்கள் பாப்பாவுக்கு கர்ப்பமாக இருக்குது சாமி. அடுத்த மாதம் டெலிவரி ஆகுது. கருப்பேன் சொன்னது அத்தனையும் எடுத்து கொடுப்பேன். பொண்ணு பையனா சாமி. அதெல்லாம் கேட்க